ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா MS வெல்டு மெஷ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பர்பஸ் என்னதுக்குன்னாக்கா இன்றைக்கி எங்களுக்கு நேற்று நிறைய கால்ஸ் வந்திருந்தது. ஸோ ஒரு காலர் இது சேலம்லேருந்து கூப்பிட்ருந்தார், ஒருத்தர் திருநெல்வேலி, திருவண்ணாமலை எல்லா பக்கத்துலேருந்தும் கிட்டத்தட்ட ஒரு 6-7 காலர்ஸ் கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் இதை பற்றி ஒரு வீடியோ போடலான்ட்டு இன்றைக்கி போட்டிருப்போம், MS வெல்டு மெஷ் பற்றி. ஸோ டவுட் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, MS மெஷ் வெல்டு ஆகுமா ஆகாதான்னு கேட்டிருந்தாங்க. 2.5 வெல்டு பண்ண முடியுமா, அந்த திக்னஸ் அவ்வளோ லைட் கேஜ் வெல்டு பண்ண முடியுமான்னு. ஸோ 2.5 வெல்டும் பண்ணலாம். ஸோ அதுக்கு தான் இன்றைக்கி வீடியோ ஒன்று பண்ணலான்ட்டு இதுக்காக பண்ணுறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா 2.5 mm வெல்டு மெஷ்ஷு, 32x32 2.5. இது சிஓட் வெல்டில் பண்ணுறோம். எதுக்கு சிஓட் வெல்டில் காட்டுறோன்னா, சிஓட் வெல்டு யூஸ்வலாக நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. இது ரொம்ப ஸ்ட்ராங்கான வெல்டு. ஸோ சிஓட் வெல்டையும் காட்டுறோம், ஆர்க் வெல்டையும் காட்டுறோம். ஸோ பாருங்கள், இது ஃபஸ்ட் பண்ணது 2.5 mm திக்னஸ்ஸு, இப்போ பண்ணுறது 2.8 mm திக்னஸ்ஸு. இதுலேயும் பண்ணுறோம் பாருங்கள். ஸோ இதுலேயும் பண்ணி காட்டலான்ட்டு தான் காட்டுறோம். ஸோ நிறைய பேர் இது ஒரு டவுட்டுன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதால் சரி ஓகே, இதை பற்றி ஒரு வீடியோ போடலான்ட்டு போடுறோம். இது பாருங்கள், சும்மா அங்கங்கே டாக்கை போடாமல் கம்ப்ளீட் வெல்டு பண்ணுறோம். ஸோ இது எங்கள் ஓன் டீம் இருக்குது. ஏதாச்சும் பெரிய ஷெட்டு எந்த வேலை இருந்தாலும் சொல்லுங்கள். MS கிரில் ஒர்க்கு, கேட்டு, விண்டோ, ஷெட் ஒர்க்கு எல்லாமே பண்ணுறோம். ரைலிங்ஸு எல்லாமே பண்ணுறோம். இங்கே பெங்களூரில் பண்ணிகிட்ருக்கோம். அதர் ஸ்டேட்ஸ்லையும் கம்ப்ளீட் ஷெட்டுங்கெல்லாம் பண்ணிகிட்ருக்கு. இப்போது ஒரு ப்ராஜெக்ட் தமிழ்நாட்டில் ஒன்று போயிட்டுருக்கு, திருவண்ணாமலையில் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம், கள்ளக்குறிச்சியில் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பாருங்கள், இது சிஓட் வெல்டில் பண்ணியிருக்கோம். இப்போது இது ஆர்க் வெல்டிங் மிஷினு. இது ஆல்மோஸ்ட் எல்லா வெல்டிங் ஷாப்லேயும் இது இருக்கும். ஃபேப்ரிகேட்டருக்கு இதை பற்றி கேட்டிங்கன்னா இது சொல்லுவாங்க. ஸோ இது பாருங்கள், ஆர்க் வெல்டிங் மிஷின். இதுவும் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், ஆர்க் வெல்டுமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு டாக்கா போடலாம், இல்லை கம்ப்ளீட் வெல்டும் பண்ணலாம். ஸோ ஈஸியாக வெல்ட் ஆகும். 2.5 வெல்டு ஆகுமா ஆகாதான்னு டவுட் வேண்டாம், கம்ப்ளீட்டாக வெல்ட் ஆகும். 2.5 வெல்டு பண்ணலாம். ஸோ அதுக்கு தான் ஒரு ராடு வச்சும் வெல்டு பண்ணி காட்டுறோம் பாருங்கள். ஸோ ஆங்கிள் எதுக்கு கொடுத்து வெல்டு பண்ணுறோன்னா, ஆங்கிள் ஃப்ரேமிங்க்கு ஆங்கிள் பண்ணுவாங்க. ஆங்கிள் ஃப்ளாட்டு எல்லாமே ஃப்ரேமுக்கு வச்சு வெல்டு பண்ணுவாங்க. இது ராடும் சரி, ராடில் ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கும், ராடு வச்சா வெல்டு பண்ண முடியுமா முடியாதுன்ட்டு. இங்கே பெங்களூர் அதிகமாக இந்த கேஸ் ஃபிட்டிங்க்காக பண்ணுறாங்க. அது ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற பாருங்கள். ஸோ கம்ப்ளீட் MS மெஷ்ஷில் கேஸ் ஃபிட்டிங் பண்ணுவாங்க. ஸோ பாருங்கள், ராட்லேயும் வெல்டு பண்ணலாம். ஸோ பார்த்துக்கோங்க. டவுட் எதுனா இருந்தால் கேளுங்க. ஏதாச்சும் என்கொயரி இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். நேற்று ஆக்சுவலாக ஒரு திருப்பதி ஒரு கஸ்டமருக்கு அனுப்பியிருந்தோம். MS வெல்டு மெஷ் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு போனாங்க. பாருங்கள், ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க, காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் காண்டாக்டிங் Sairam மெட்டல் ட்ரேடர்ஸ் அண்ட் சப்ளையர்ஸ். தேங்க்யூ.